வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிடி கெமிஸ்ட்ரியில் கிராஸ் ஆகி போனவர். Nope. சார் நீங்கள் அந்த டைமில் என்ன சார் பண்ணியிருந்தீங்க? சார் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நான் லூட்டு பொறிக்கின்னு இருந்தேன் சார். சார் ஓகே சார். நீங்கள் அந்த டைமில் பிடிக்கு பார்க்க சொல்ல உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு? அடே எல்லாருக்குமே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தானே எனக்கு வரும். எப்படி சார், பயமாவா? அடே பைத்தியக்கார சந்தோஷமாடா. சார் ஓகே சார். அவர் நீங்கள் தூரம் வந்து பார்த்தீங்களா, கிட்டேருந்து பார்த்தீங்களா? இது உனக்கு ரொம்ப முக்கியம், மூடி நின்று வர்ற. சரி சார், சாரி சார். நீங்கள் அந்த நிகழ்வு எப்படி நீங்கள் நடக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா சார்? அடே அதாவது நான் மேட்சோட சொல்ல என் தலையில் ஒரு பூ விஞ்சி. சார் என்ன பூ சார்? என்ன பூடா சாமி பூடா. சார் அவரை நீங்கள் பார்க்க சொல்லி எத்தனாவது ஜோனில் சார் பார்த்தீங்க? ஐயோ உடமாட்டான் போலகுது. டேய் சங்கேன் சொல்ல தான்டா பார்த்தேன், போதுமாடா. சார் நீங்கள் அந்த மேட்ச் பாய் அடிச்சிங்களா சார்? டே அதாவது நான் பார்த்துலேயே ஆஃப்லைன் போயிட்டேன்டா, எங்கள் அம்மா கூப்பிட்டாங்களே, அதனால் பாய் அடிக்கலடா. சார் ஓகே சார். இந்த மாதிரி நீங்கள் வின்சன்ஸோ ராய் ஸ்டார் மேட்ச்லலாம் நீங்கள் போகணுன்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் சார். ஓகே சார், பாய் பாய். அடி இன்ட்டு முடிச்சிட்டான்டா.